காலையில் பல்லு விளக்காமல் காப்பி குடிக்கிற இவ இன்னைக்கு என்ன புதுசாக குளிச்சுட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறா? என்ன காலையிலேயே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு இருக்கிறா? இது மார்கழி மாசங்க. காலையில எழுந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியில கோலம் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். என்னது கோலம் போட்டிருக்கியா? என்ன காலையில ஆச்சரியமா நடந்துட்டு இருக்கு, போய் பாக்குறேன். வெளியில போய் பாருங்க, நீங்களே அசந்து போற அளவுக்கு கோலம் போட்டு வச்சிருக்கேன். போய் பாருங்க வெளியில. என்ன குளிருது, இந்த குளிர்லயும் எந்திரிச்சு நம்ம பொண்டாட்டி கோலத்தை போட்டிருக்கா. கண்டிப்பா அதை போய் பார்க்கணும்.